அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு முந்திரி பழத்தின் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் இந்த பழம் கிடைக்கிறது. இந்த பழத்தை சாப்பிடும்போது இனிப்பு கலந்த புளிப்பு சுவையும் கரகரப்பாகவும் உணர முடியும். முந்திரி பழத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு சத்துக்கள் உள்ளன, என்னவென்று பார்ப்போம். 5 ஆரஞ்சு பழத்தின் வைட்டமின் சி சத்து ஒத்த முந்திரி பழம் சாப்பிட்டாலே கிடைக்கும். மேலும் கால்சியம், பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், புரதம், நீர் சத்து, அனைத்து சத்துக்களும் அடங்கிய ஒரு ஆரோக்கியமான பழம்தான் இந்த முந்திரி பழம். இந்த பழத்தை சாப்பிடும்போது உடலில் உள்ள நச்சுக்கிருமிகளெல்லாம் கொன்று கழிவுகளாக வெளியேற்றுகிறது. செரிமான பிரச்சனையை வந்து சரி செய்யக்கூடியது, மலச்சிக்கல்களை போக்கக்கூடியது. மேலும் பார்த்தீங்கன்னா, இந்த உடலை வந்து கட்டுக்கோப்பாக வைக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளெல்லாம் கரைச்சி உடல் அழகை வந்து மெருகேற்றுகிறது. இந்த பழத்தில் வந்து பொட்டாசியம் உள்ளதுனால மாரடைப்பு வராமல் தடுக்க இந்த பழத்தை வந்து சாப்பிட்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தில் விட்டமின் சி அதிகமாக உள்ளதுனால உடலில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்து வைரஸ்னால் உண்டாகும் நோயான இந்த சளி, காய்ச்சல் இதெல்லாம் வராமல் தடுக்க உதவுகிறது. மேலும் இந்த பழத்தை சாப்பிடும்போது ஈறுகளில் இரத்த கசிவுகள், பற்களில் பிரச்சனைகள், விரல் நகங்கள் பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க உதவுகிறது. இந்த பழத்தை வந்து துண்டு துண்டாக வெட்டி நம்ம உப்பு நீரில் ஊற வச்சு சாப்பிடும்போது சுவையாக இருக்கும், இந்த கரகரப்புலாம் இருக்காது. இந்த பழத்தாறு வந்து இப்போ முக அழகு ஸ்கிரீமில் அதிகமாக இதை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல நன்மைகள் கொண்ட இந்த முந்திரி பழத்தை கிடைக்கிற காலங்களில் சாப்பிட்டு உடல்நலத்தை காப்போம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். முந்திரி பழத்தை சாப்பிட்ருப்பாங்க, பயன் என்னன்னு தெரியாமல் வந்திருப்பாங்க. இதுக்கு மேலே முந்திரி பழத்தை கிடைக்கும்போது சாப்பிடு அவங்களும் சாப்பிட்றதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணணும்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த மூலிகை உண்மை தகவலுடன் சந்திக்கிறோம். நன்றி. உங்கள் இயற்கை பிரியன்.